வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த மிக்ஜாம் புயல் செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி கரையை கடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த புயல் காற்று மணிக்கு 80லிருந்து 90 கிலோமீட்டர் வேகத்தோடு பல இடங்களில் வீசிக்கிட்டு இருக்கு. இப்போ சென்னையிலேருந்து சுமாராக ஒரு 80 முதல் 90 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் மையம் கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அந்த புயல் மணிக்கு 8லிருந்து 10 கிலோமீட்டர் வேகத்தில் இது சென்னையை நோக்கி நகர்வதாக சொல்லுகிறார்கள். இவ்வளவு மெல்ல அந்த புயல் நகர்ந்து வரும்பொழுது சென்னையை வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஆகும் என்று தெரிகிறது. இது சென்னையை வர்றதுக்கு அநேகமாக இன்று இரவு, அதாவது திங்கட்கிழமை இரவு ஒரு 11 மணி அல்லது 12 மணிக்கு வந்து சேரும்னு தெரியுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புயல் அடுத்த நாள் காலையில் விடிகாலம்பர ஆந்திராவில், அதாவது தென்பகுதியில் இருக்கக்கூடிய நெல்லூர் மற்றும் மசூலிப்பட்டினம் பகுதியில் இது கரையை கடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது இப்படி இடைவிடாமல் பெய்யக்கூடிய மழை எப்போ குறையும், வீசக்கூடிய காற்று எப்போ குறையும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 80லிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் மையம் கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த புயல் அங்கேருந்து நகர்ந்து சென்னை சென்னையிலிருந்து ஆந்திராவினுடைய தென்பகுதிக்கு போய் அங்கேருந்து மசூலிப்பட்டினத்துக்கு அருகே அது கரையை கடக்கணும். இப்போ அந்த 80லிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அந்த புயல் 8லிருந்து 10 கிலோமீட்டர் வேகமாக தான் நகர்ந்து வருதான். இப்படி நகர்ந்து வரணும்னா சென்னையை அடையிறது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஆகும். யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி திங்கட்கிழமை இரவு 11லிருந்து 12 மணி ஆகும் அது சென்னை சேர. அந்த சென்னையிலேருந்து அது மெல்ல நகர்ந்து அது ஆந்திராவினுடைய தென்பகுதிக்கு போகணும். ஆகையினால் அது வரைக்கும் நமக்கு நிச்சயமாக சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் அதிகமாக மழை இருக்கும். பல பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக நிறைய சாலைகளில் கூட நிறைய தண்ணீர் தேங்கி இருக்குது. நிறைய வீடுகளில் நம்ம இந்த மழையை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையும் பல இடங்களில் இருக்குது. அதனால் இப்போ வேறு வழி கிடையாது. இரவு வரை நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மிக்ஜாம் மாதிரி, அதே மாதிரி வார்தா மாதிரி இந்த மாதிரி புயல்கள் ஏற்படும் போது முக்கியமாக அதனுடைய சேதாரம் எவ்வளவு இருக்கும், அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு அல்லது பாதிப்பு எப்படி இருக்கும்னா அதை எதை பொறுத்து அது அமையும் அப்படின்னு சொன்னால் அந்த வீசக்கூடிய காற்றினுடைய வேகம், பெய்யக்கூடிய மழையினுடைய தன்மை, இதை பொறுத்து தான் அந்த சேதம் அமையும். ஆகையினால் இப்போ குறிப்பாக இந்த காற்றினுடைய வேகத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காற்றினுடைய எந்த அளவு வேகமாக இருந்தால் சேதம் அதிகமாக இருக்கும், எந்த அளவு இந்த வேகம் குறைவாக இருந்தால் சேதம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றி சில செய்திகள் உங்களுக்கு சொல்லலாம். இந்த காற்றினுடைய வேகம், அதாவது புயல் வீசும்போது அதனுடைய வேகத்தை 4 பகுதியாக, அதாவது 4 வகையாக பிரிக்கிறார். ஒன்று 40 கிலோமீட்டர்லேருந்து 80 கிலோமீட்டர் வேகமாக வீசக்கூடிய காற்று. இன்னொன்று 80லிருந்து 160 கிலோமீட்டர் வேகமாக வீசக்கூடிய காற்று. மூன்றாவது 160லிருந்து 320 கிலோமீட்டர் வேகமாக வீசக்கூடிய காற்று. நான்காவதாக 320 கிலோமீட்டருக்கு மேல் வேகமாக வீசக்கூடிய காற்று. இப்படி 4 வகையாக பிரிக்கிறார். இப்போ இதை நம்ம வேணும்னா இப்படி ஒரு பேர் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, நடுத்தரமான வேகமாக வீசக்கூடிய காற்று 1, ரெண்டாவது கடுமையான வேகமாக வீசக்கூடிய காற்று 2, மிக வேகமாக வீசக்கூடிய காற்று 3, மிக மிக வேகமாக வீசக்கூடிய காற்று 4 என்று 4 வகையாக. இதற்கு அடுத்தபடியாக இன்னும் ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இதில் ஏற்படக்கூடிய சேதம் அல்லது சேதாரம் அல்லது இழப்பு, இது குறிப்பாக 2 பெரும் பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று உடைமை இழப்புகள், ரெண்டாவது உயிர் இழப்புகள், இன்னொரு முக்கியமான இழப்பு இருக்குது, பயிர் இழப்பு. இந்த 3 இழப்புகள் மிக முக்கியமான இழப்புகள்.
இந்த 3 இழப்புகளும் இந்த காற்றினுடைய வேகத்தையும் மழை பெய்யக்கூடிய தன்மையும் பொறுத்து வேறுபடும். முக்கியமாக இதில் இன்னும் குறிப்பாக இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த காற்றினுடைய வேகத்துக்கு தகுந்த மாதிரி மரங்கள் அதிகமான அளவு முறிந்து விழும். 2வது, கிராமங்கள்லேயும் சரி நகரங்கள்லேயும் சரி மின் கம்பங்கள் சாய்ந்து போகும், மின் கம்பிகள் அறுந்து போகும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, அதில் விபத்துக்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 3வதாக வீடுகள், பழைய வீடுகள் முற்றிலுமாக இடிந்து போகும். புதிய வீடுகள் கூரைகளை தாக்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சில வீடுகள் இன்னும் கூடுதலான தாக்குதலுக்கும் உள்ளாகும் காற்றினுடைய வேகத்தை. அதற்கு அடுத்தபடியாக நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் சேதாரம் அடைவது அது. அதற்கு அடுத்தபடியாக பயிர் இழப்புகள். உண்மையிலேயே இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த பயிர்களுடைய இழப்பு பார்த்திங்கன்னா, இப்போ பெருமளவு இந்த மழை பெய்யும் போது இந்த வயலெலாம் நிறைய தண்ணி தேங்கிடும். இந்த தண்ணியை வடிப்பது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. இந்த தண்ணி 2 நாள் 3 நாள் அல்லது 4 நாள் இப்படி தொடர்ச்சியாக அந்த தண்ணீர் தேங்கி நிற்கும்போது அந்த பயிர்கள் அழுகி போவதற்கு வாய்ப்பு. அதனால் இதுவரைக்கும் அந்த பயிர் வளர்ப்பதற்கு நம்ம செய்த செலவு எல்லாமே நஷ்டக்கணக்கில் தான் எழுதியாகணும். அதனால் இந்த வகையில் அந்த இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையினால் இதில் நம்ம முக்கியமாக இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய குறைச்சலான இந்த காலகட்டத்தில் நம்ம பயப்படாமல் இருக்கணும். 1. 2வது, பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது 2ம் முக்கியமான விஷயமாக சொல்லி மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.